அண்ணா நான் தில்லி ஸ்கூலுக்கு நிஜமா போறேன்ல. ஆமா மீரா, நான் உன்கிட்ட சொல்லிட்டேன்ல, கண்டிப்பா நீ அந்த ஸ்கூலுக்கு போற. என்னோட நல்ல அண்ணா, என்னோட அன்பான அண்ணா, என்னோட நல்ல அண்ணா, என்னோட அன்பான அண்ணா. போது நிறுத்து ரன்வி. இந்த பைத்தியக்காரத்தனத்தெல்லாம் நிறுத்து. நான் தான் அன்னைக்கே உங்ககிட்ட சொன்னேன்ல, அவ்வளவு செலவெல்லாம் நம்மளால பண்ண முடியாது ரன்வி. அம்மா, அது அப்பதான் விஷயம் தானே. இப்பதான் பாட்டியோட வீட்டு காசு வரப்போகுதுல்ல, அதுக்கப்புறம் எந்த கஷ்டமும் இருக்காதுல்ல. பாட்டியே சொன்னாங்கல்ல எல்லா கஷ்டமும் முடிய போகுதுன்னு. ரன்வி, புரிஞ்சுக்க முயற்சி பண்ணு. அந்த காசு வேற ஒரு முக்கியமான வேலைக்காக வச்சிருக்கேன். முக்கியமான வேலையா? அம்மா, என் மீராவோட படிப்பை விட வேற என்னமா முக்கியமான வேலை இருக்கு? ரன்வி, அது சித்தி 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 சீக்கிரம் வாங்க, உங்க வீடு தீப்பிடிச்சு எரியுது. என் வீட்லயா? கடவுளே, பாரத்னா இது எப்படிங்க நடந்துச்சு தெரியலையே. நானே இங்க வந்து விலைக்கேத்தலாம் நினைச்சிட்டு இருந்தேன். நல்ல வேலை நீங்க இங்க வரல, இல்லன்னா நீங்களும் ஆபத்துல மாட்டிருப்பீங்க. நான் வந்திருந்தா ஒருவேளை தீ பிடிச்சிருக்காதோ என்னவோ. பாட்டியோட வீடு எரிஞ்சிட்டு இருக்கு மீரா. நான் தானே இந்த வீட்டோட ஆம்பளை. இல்லண்ணா, நான் உன்னை போக விட மாட்டேன். நான் போய் தான் ஆகணும் மீரா. ஏதாவது ஆச்சுன்னா கொஞ்சம் பொறுமையா இருக்காது. யாராவது பின்கதை வழியா போய் உள்ள இருக்கிற பொருட்களை எடுங்கப்பா. இல்லண்ணே, இப்ப ஒண்ணும் பண்ண முடியாது. வீடு நாலா பக்கமும் நல்லா எரியுது. ரத்னா, இதுதான் என்னோட கடைசி நம்பிக்கையா இருந்தது. நாம மோசம் போயிட்டோம்மா, மோசம் போயிட்டோம். எல்லாமே முடிஞ்சு போச்சு. பாட்டி என்ன சொல்றாங்க? பாட்டி சொல்றதுதான் உண்மை. இதுதான் நம்ம கடைசி நம்பிக்கையா இருந்துச்சு. எல்லாம் முடிஞ்சு போச்சு அத்தை. நம்ம கடைசி நம்பிக்கையே எரிஞ்சு போச்சு. அனி, இங்க நாங்க பாத்துக்கிறோம். நீங்க சித்தியை கூட்டிட்டு சீக்கிரம் வீட்டுக்கு போங்க அண்ணி. இல்லப்பா, என்னால வீட்டுக்கு போக முடியாது. அனி, இவங்க இருந்தாங்கன்னா இவங்க உடம்பு இன்னும் கெட்டு போயிடும். வாங்க அத்தை, வீட்டுக்கு போலாம். பாட்டி இல்ல, நான் இங்க இருக்க வேண்டாம். அத்தை சொன்னா கேளுங்க. வாங்க வீட்டுக்கு போலாம். அம்மா பாட்டி வாங்க வீட்டுக்கு போலாம். வாங்க அத்தை. வா மீரா. அத்தை வாங்க.